வெல்கம் டு ரெவல்யூமிட்டர். நம்மளோட சேனலில் பைக் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணுவோம். இப்போ பேசிக்காக 4 ஸ்ட்ரோக் இன்ஜின்ஸ் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, 2 ஸ்ட்ரோக் இன்ஜின்ஸ் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 4 ஸ்ட்ரோக் இன்ஜின்ஸை பற்றி பார்த்துடலாம். 4 ஸ்ட்ரோக் இன்ஜின்ஸ்னால் 4 ஸ்ட்ரோக் நடக்கும், அதனால் 4 ஸ்ட்ரோக் இன்ஜின்ஸ்னு சொல்கிறோம். இப்போ டிடிசினா பிடிசினா ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். டிடிசினா பிஸ்டன் வந்து எவ்வளோ தூரம் டாப்பில் வரைக்கும் போயிட்டு நிற்கும்ல ஒரு ஸ்டேஜ், அது வந்து டாப் டெட் சென்டர். பிஸ்டன் வந்து எவ்வளோ கீழே சிலிண்டரில் எவ்வளோ கீழே போய் நின்றுட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆகுதுங்க, அந்த பாயிண்ட் வந்து பாட்டம் டெட் சென்டர். செக்ஷன் ஸ்ட்ரோக் அப்போ இன்லெட் வால்வ் வந்து ஓப்பன் ஆகும், எக்ஸாஸ்ட் வால்வ் க்ளோஸில் இருக்கும். இன்லெட் வால்வ் ஓப்பன் ஆனோன்னா கார்பரேட்டருக்குள்ள ஏர் ஃபில் மிக்சர் வந்து சிலிண்டருக்குள்ளே என்டர் ஆகும். அப்போ வந்து பிஸ்டன் வந்து டிடிசிலேருந்து பிடிசிக்கு ட்ராவல் ஆகும். ட்ராவல் பண்ணிட்டு அடுத்தது கம்ப்ரஷன் ஸ்ட்ரோக்கு. கம்ப்ரஷன் ஸ்ட்ரோக் அப்போ இன்லெட் வால்வும் க்ளோஸில் இருக்கும், எக்ஸாஸ்ட் வால்வும் க்ளோஸில் இருக்கும். இப்போ வந்து பிஸ்டன் வந்து ஏர் ஃபில் மிக்சரை கம்ப்ரஸ் பண்ணி பிடிசிலேருந்து டிடிசிக்கு ட்ராவல் ஆகும். இது கம்ப்ரஷன் ஸ்ட்ரோக்கு. அடுத்தது பவர் ஸ்ட்ரோக்கு. இப்போ வந்து இன்லெட் வால்வும் எக்ஸாஸ்ட் வால்வும் க்ளோஸில் தான் இருக்கும். அந்த கம்ப்ரஸ் ஆன ஏர் ஃபில் மிக்சர் வந்து ஸ்பார்க் ப்ளக்லேருந்து ஸ்பார்க் ப்ரொடியூஸ் பண்ணும். அப்போ வந்து ஃபியூல் வந்து பர்ன் ஆகும். அதனால் பிஸ்டன் வந்து டிடிசிலேருந்து பிடிசிக்கு ட்ராவல் ஆகும். இதுதான் பவர் ஸ்ட்ரோக்கு. அடுத்து எக்ஸாஸ்ட் ஸ்ட்ரோக்கு. எக்ஸாஸ்ட் ஸ்ட்ரோக்கு எரிஞ்ச அந்த புகை இருக்கு இல்லைங்களா, அது வந்து பிடிசிலேருந்து பிஸ்டன் வந்து டிடிசிக்கு மூவ் ஆகும். அப்போ உள்ளே இருக்கிற எரிஞ்ச ஃபியூல்லாம் எக்ஸாஸ்ட் வால்வ் வழியாக வெளியே வரும். அந்த எக்ஸாஸ்ட் ஸ்ட்ரோக் அப்போ மட்டும்தான் எக்ஸாஸ்ட் வால்வ் ஓப்பன் ஆகும். அப்போ எக்ஸாஸ்ட் கேஸ் வந்து வெளியே வந்துடும். ஓகேங்களா. அடுத்து 2 ஸ்ட்ரோக் பற்றி பார்த்துடலாம். 2 ஸ்ட்ரோக் இன்ஜின்ஸில் வால்வ்ஸ்லாம் இருக்காது, ஒன்லி போர்ட்டிங்ஸ் மட்டும் தான் இருக்கும். இன்டேக் போர்ட் இருக்கும், டிரான்ஸ்ஃபர் போர்ட் இருக்கும், எக்ஸாஸ்ட் போர்ட் இருக்கும். இன்டேக் போர்ட் வழியாக ஏர் ஃபில் மிக்சர் வந்து உள்ளுக்குள்ளே வரும். டிரான்ஸ்ஃபர் போர்ட் மூலிமா ஏர் ஃபில் மிக்சர் வந்து சிலிண்டருக்குள்ளே என்டர் ஆகும். என்டர் ஆனோன்னா ஸ்பார்க் மூலமாக ஸ்பார்க் ப்ரொடியூஸ் பண்ணும். ஏர் ஃபில் மிக்சர் வந்து எரிஞ்சு பிஸ்டன் எரிஞ்ச கேஸ் வந்து எக்ஸாஸ்ட் போர்ட் மூலிமா வெளியே போயிடும். இதுதான் 2 ஸ்ட்ரோக் ஃபங்க்ஷன். இந்த வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதோ இந்த டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, பாய்.